இல்லை ஹார்ன் அடிக்காதீங்க, அப்படியே பொறுமையாக போங்க. குட்டி பெருசாகிடுச்சு, பொறுமையாக மூவ் பண்ணிப்பாங்க. குத்தி கிட்டிச்சுன்னா காரை. ஏய் போ. டென்ஷன் பண்ணிட்டு இவர் என்ன நிற்கிறாரு? அது எப்படி நின்று பார்க்க விட்டு கொடுக்காம. ஏய் போ. காதை விரைச்சிக்கிட்டு தான் பார்க்குது விழிஞ்சு போதா பாருங்களேன். அப்படியே ஸ்லோவாக போங்க முன்னாடி. அது ஒன்றும் பயந்து கிளம்பிடும். போங்க போங்க, லைட்டாக முன்னாடி போங்க. ரெடி ஆகுதோ? அதான் அப்படிதான் தெரியுது சார். நாங்கள் உங்களை எதுவும் பண்ணல, மரியாதை போயிரு. கொம்பை ஏன் சீ விட்டோம் அப்படி? வெட்டி இருந்தால் கொளுத்தி போட்டுருணும். ம்.